Hello friends, welcome to our channel PETZZZ TAMIZHA. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல ஒரு சில காக்டெயில் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த பேர்ட்ஸை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஸோ என்னென்ன காக்டெயில் அவைலபிளா இருக்கு, அது என்ன மியூட்டேஷன்ல இருக்கு, அது ஏஜ் என்ன, அது மேலா ஃபீமேலா, அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்ற சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்க பேர்டோட ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் காக்டெயில் வாங்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு பேர்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்கும், மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த கிரே கலர் காக்டெயில் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ஏஜ் வந்து கரெக்டாக 9 to 10 months. இந்த பேர்டு வந்து ஒரு மேல் பேர்டு. ஃபேஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கிரே கலர் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு எல்லோ கலராக மாறிடும். ஸோ மோல்டிங்கான ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த காக்டெயிலோட ப்ரைஸ் வந்து 1800, அதாவது 1800 ரூபா. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் கிரே கலர் மேல் காக்டெயில் வேணும் அப்படின்னா மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லுட்டினோ ஃபான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த பேர்டு தான் லுட்டினோ ஃபான். இது வந்து ஒரு ஃபீமேல் காக்டெயில். இதோட ஏஜ் என்னன்னு பார்த்தோம்னா 11 to 12 months. ஸோ பக்காவான ஒரு அடல்ட்டாக மாறிக்கிருக்கு. நீங்கள் வந்து ப்ரீடிங்க்கு ஃபீமேல் காக்டெயில் சர்ச் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த பேர்டு வந்து ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா கரெக்டான ஸ்டேஜில் இருக்கிறனால நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு மேல் சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 2300, 2300 ரூபா. ஸோ உங்கள் யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் அண்டு ஃபைனலாக நம்ம லுட்டினோ காக்டெயில் தான் சேல்ஸுக்கு பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த 2 லுட்டினோ தான் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த 2 லுட்டினோவும் பேர் கிடையாது. இதோட ஏஜ் வந்து 5 to 6 months. ஸோ அதனால நம்மளால் இந்த 2 பேர்டும் மேலா ஃபீமேலா அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த 2 லுட்டினோவில் ஒரே ஒரு லுட்டினோ வந்து மேல் காக்டெயில், பட் இன்னொன்று வந்து நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியல. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அதோட ஏஜ் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்கிறதுனால இன்னொரு 1 or 2 months ஆனால் தான் நம்மளால் கரெக்டாகவே சொல்ல முடியும். ஸோ ஒரு பேர்டு வந்து மேல் கன்ஃபார்ம், இன்னொரு பேர்டு வந்து இன்னும் தெரியல, ஜஸ்ட் கெஸ் தான் பண்ண முடியுது. ஸோ உங்கள் யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4000 தான். இந்த பேரில் இன்னொரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட பேரண்ட்ஸ் தான். இதோட பேரண்ட்ஸ் வந்து மேல் ஒயிட் ஃபேஸ், ஃபீமேல் வந்து லுட்டினோ. ஸோ இந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோவில் இருக்க இந்த 2 பேர்டு தான் அந்த 2 லுட்டினோவோட பேரண்ட்ஸ். இது எதனால் உங்களுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 லுட்டினோட்டேருந்து வர்ற சிக்ஸ் ஒரு வேளை ஒயிட் ஃபேஸாக கூட இருக்கலாம். ஏன்னா அதோட பேரண்ட் வந்து ஒயிட் ஃபேஸாக இருக்கனால அதோட சிக்கும் ஒயிட் ஃபேஸாக வர்றதுக்கான நிறைய ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஃபார்மில் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்க ஒரு சில காக்டெயிலை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த காக்டெயில் என்ன காக்டெயில், அது என்ன மியூட்டேஷன், மேலா ஃபீமேலா, அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். உங்கள் யாருக்காச்சும் இந்த காக்டெயில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.